ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிச்சன் ஏஞ்சல். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான ஆளுங்கிறத கிளிக் பண்ணிங்க. இன்றைக்கி வெங்காய சமோசா எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். கடாயில் 2 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆனியன் 2 ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு 5 பல் பூண்டு தட்டி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுத்தது மசாலா சேர்த்துலாம். பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் சாட் மசாலா, 1/2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச உருளைக்கிழங்கு, நான் ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ பச்சை பட்டாணி 100 கிராம் பச்சை பட்டாணி வேக வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. நம்ம சோம்பும் பூண்டு சேர்த்துக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா 1 கப் கோதுமை எடுத்துருக்கேன், 200 கிராம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் மைதா மாவில் கூட செய்யலாம். நான் இன்றைக்கி கோதுமை மாவில் தான் சமோசா செய்ய போகிறேன். மாவு நல்லா கெட்டியான பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுமாரி நம்ம கெட்டியான பதத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ குட்டி குட்டி உருண்டையை எடுத்து மாவை தேய்ச்சிக்கலாம். 1 கப் ஸ்பூன் மைதா மாவு நான் கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அது ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ செஞ்சு வச்ச மசாலா வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 2 சைடும் மடித்து விட்டுக்கலாம். முக்கோண சேஃபுக்கு இந்த சைடும் அடிச்சிடலாம். இப்போ கொஞ்சம் ஓரங்களில் மைதா மாவு எடுத்து கொஞ்சம் நம்ம ஓரங்களில் ஒட்டி விடலாம். பார்த்தீங்கன்னா அப்போ தான் உள்ளே வச்சுருக்க மசாலா வெளியில் வராமல் இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ சமோசா ரெடி ஆயிடுச்சு. இதுமாரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஆயில் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் இப்போ சமோசாவை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த சைடு திருப்பி இட்டுக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம சமோசாவை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். சமோசா ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வெங்காய சமோசா ரெடி ஆயிடுச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.